வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுமதிஸ் கிச்சனில் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி தண்டு கீரை தான். அது நான் அப்படியே கொஞ்சம் பெரிய பெரிய காம்போடு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அந்த காம்பில் தான் சத்து ரொம்ப இருக்கும். கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தோலோடு இருக்கிற முழு பாசிப்பருப்பு போட்டு நான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கீரையை நல்லா ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துக்கிட்டேன். இது எந்த உரமும் போடாமல் மருந்தடிக்காத இயற்கையிலே வந்த கீரை இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம மருந்தடித்து உப்பு இந்த மாதிரிலாம் போட்டோன்னா அது டேஸ்ட்டே கிடையாது. நான் மண்பானையில் தான் செய்கிறேன். பாருங்கள், நல்லா 3-4 தடவை கழுவிட்டு மண்பானையில் வச்சு நான் சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, பாருங்கள், கொஞ்சம் ஒரு 10 பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுட்டு கொஞ்சம் தனியா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா அதுக்கு பிறகு நம்ம முழு பாசிப்பருப்பு இப்படியே போட்டால் சீக்கிரம் வேகாது. அதனால நான் அதை குக்கரில் 3 சவுண்டு விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம கூடயே போட்டு தாளித்து உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம கடைஞ்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தனியா. ஏன்னா நம்ம அந்த கடைஞ்சி எடுத்து சாப்பிடும்போது வாசனை சூப்பராக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த கீரை ரொம்ப வேக வைக்கணும்னு தேவையில்லை. நான் இப்போது பருப்பு வேக வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த பாசிப்பருப்பை நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோட. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதையும் அது கூடயே போட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சு, கீரையோடு வெந்துச்சுன்னு சொன்னால் நம்ம லாஸ்ட்டில் அது சூப்பு மாதிரி கூட எடுத்து குடிச்சிக்கலாம். வீணாகாது. அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ சத்து. ஏன்னா இது தோலோடு இருக்குது பாசிப்பருப்பு, அவ்வளோ சத்து இருக்குது. அது கீரை, நம்ம கீரை குழந்தைங்களுக்கு கீரை தாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நெய் ஊற்றி கொடுத்துங்க, அவ்வளோ சூப்பராக ஆசையாக சாப்பிட்டுக்குவாங்க சுடுசாதத்தில். நான் ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துகிட்டு கடுகு போட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் அப்பையும் கொஞ்சம் சீரகம் சேர்த்து இப்போயும் சீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு கை இப்போ பெரிய வெங்காயம் தான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, 2 காஞ்ச மிளகா. இதுக்கு காரன்றது நம்ம கீரை போடும்போது 2 பச்சை மிளகா போட்டோம், இப்போ 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அவ்வளோதான் காரம். நம்ம அதை கடையும் போது காரம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொரிய விடுங்க, அப்போ தான் நம்ம கடையும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நான் அதிலேயே போட்டுக்கிறேன். நல்லா பருப்பு கீரை எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ போட்டுட்டு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாம். நான் தாளித்தது ஃபுல்லாக அதிலேயே கொட்டிட்டேன். நம்ம மத்து வச்சு, நீங்கள் எப்படி கடைவீங்க, மிக்சிலெலாம் போட்டு கடையாதீங்க, அது டேஸ்ட்டே போயிடும். நீங்கள் மத்து வச்சு பொறுமையாக கடைங்க. அதுவும் மண்பானைக்கும் அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு முழு தோல் பாசிப்பருப்பு போட அவ்வளோ டேஸ்ட்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணெய் மாதிரி சுடுசாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கீரை செய்யும்போது வேறு எதுவுமே சைடில் செய்ய மாட்டேன். நான் கீரை மட்டும்தான் செய்வேன். கீரையும் ஒரு காய் மட்டும்தான் செய்வேன். சாதம் தான் வைப்பேன். 2 நேரமும் குழந்தைங்களுக்கு அந்த கீரை தான் நான் கொடுப்பேன். அப்படியாவது கீரை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஏதாவது செஞ்சோன்னா கீரையை சாப்பிட மாட்டாங்க, அதை சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நான் இப்படி தான் செய்வேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.